Jolly Brothers. வாங்க நண்பர்களே, இன்றைக்கி சாயந்தரம் நாம் சும்மா வெளியில் போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயின்னு இருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் ஒரு ஆற்றுப்பாலத்தார நின்றுக்கிட்டு ஏதோ கும்பலாக பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வண்டியை விட்டு இறங்கி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இறங்கி போயின்னு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்த்துன்னு இருந்தால் அங்கே 2 பிரதர்ஸ் வந்து வீசு வலையை வீசி ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிருந்தாங்க. பாருங்கள், பாலத்து உச்சியிலேருந்து இவ்வளோ ஹைட்லேருந்து வீசுகிறாங்க. அவங்க கிட்டே போய் பார்ப்போம் எப்படி வீசுகிறாங்கன்னு. சரி வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தூக்கி தண்ணியில் இவ்வளோ ஹைட்லேருந்து கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே வலையை போட்டு அப்படியே பொறுமையாக ரொரவே இருக்கிறாங்க பாருங்கள். அப்படியே பாருங்கள், அது உள்ள மீன் 2-3 சிலேபி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய சிலேபிங்க பாருங்கள். எந்தெந்த பெரிய சிலேபி பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. இவ்வளோ அழகாக பொறுமையாக அதை சுருக்குறாங்க பாருங்கள். வலையை சுருக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மேலே தூக்குவாங்க பாருங்கள். அதை ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கினே இருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பொறுமையாக இழுக்கிறாரு பாருங்கள். அது வந்து பொறுமையாக அந்த வீசு வலையை பொறுமையாக சுருக்கி பொறுமையாக மேலே தூக்கணும். அப்படி தூக்கினா தான் அதில் மீன் வரும். அங்கே பாருங்கள் சுருக்கிட்டாரு, சுருக்கி இழுக்கிறாரு பாருங்கள். மேலே அப்படி பாருங்கள். இப்போ மேலே எடுத்துன்னு வந்துட்டார் பாருங்கள். அங்கே பாருங்கள் இந்த பெரிய மீன் பாருங்கள். எவ்வளோ பெருசு பாருங்களேன், எவ்வளோ பெரிய சிலேபி பாருங்கள். ஹைப்ரிட் சிலேபி, இது வந்து ஹைப்ரிட் சிலேபின்னு சொல்லுவாங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் திரும்பி போட்டிருக்காரு பாருங்கள். திரும்பி மறுபடியும் தூக்கி போட்டிருக்காரு. இப்போ பாருங்கள் இந்த தடவை வந்து நிறைய மீன் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள் சுருக்கிட்டாரு, சுருக்கி வலையை இழுக்க போகிறாரு. இழுத்துட்டாருன்னா இப்போ இழுத்தோடனே பாருங்கள் செம்ம சிலேபி வரும் பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன் பாருங்கள். ஆனால் இதை சாதாரணமாக தூக்கி போட முடியாது. இதை தூக்கி போடுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பழக்கம் இருக்கணும். ரொம்ப கஷ்டங்க. இங்கேருந்து கரெக்டாக அந்த மீனை பார்த்து தூக்கி போகிறாங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா 20 அடி இருக்கும் அந்த ஹைட்டு. இங்கே பாருங்கள் எத்தனை சிலேபி பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள். அங்கே பாருங்கள் ஒன்று எந்தெந்த பெருசாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய சிலேபிங்க பூரா பெருசு தாங்க, பூரா இப்படி சிலேபி தான். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு ஹைப்ரிட் சிலேபி மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ வரும். கையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியுமா தான் இருக்கும். ஆனால் இது ஒரு மீன் 1 கிலோ வருதுங்க. இங்கே பாருங்கள் அந்த வலையிலேருந்து ஒன்று எடுத்து காட்டுறாரு பாருங்கள். எவ்வளோ சிலேபி பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு சிலேபி இதை பெற்றுக்கிற பார்த்திங்கன்னா அது ஒரு சிலேபி மட்டுமே 1.5 கிலோ வருதுங்க. அவ்வளோ பெரிய மீன். இந்த மீனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் வந்து இங்கே பிடிச்சது தான். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காங்க. இவங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு வீடியோ சிப்பாக பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது ஒவ்வொரு மீனும். இங்கே பாருங்கள் இங்கேயே வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீனை கேட்டு வாங்கின்னு போகிறாங்க. நிறையா மீன் இருக்குது பாருங்கள். இதில் நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வலையிலேருந்து பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் அப்படி வண்டியில் போகிறவங்க வந்து நிறுத்தி மீன் வாங்கினே இருக்காங்க. இங்கே பாருங்கள் அவர் எடை போட்டு கொடுக்குறாரு பாருங்கள். இந்த 2 மீன் பாருங்கள், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த 2 மீன் வந்து ரொம்ப ரேட் அதிகம். இங்கே பாருங்கள் ஹைப்ரிட் சிலேபி எவ்வளோ பெரிய சிலேபி பாருங்கள். இருக்கிறதே தான் பெரிய சிலேபி அவங்க பிடிச்சதுலையே. இப்போ பாருங்கள் அந்த பாலம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பாலத்து மேலே இருந்து கீழே வரைக்கும் போடுறாங்க. Subscribe.